அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, உங்களுடைய பொதுவான குணங்கள் என்ன, பிரம்மன் எழுதிய விதி இதை யாராலும் மாற்ற முடியாது. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, உங்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியில் பிறந்தவர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது, ஜோதிட சாஸ்திரத்தின்படி கடகராசி என்பது 4வது ராசியாகும். இந்த 4ஆம் ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதங்கள், ஆயில்யம் 4 பாதங்கள் ஆக இந்த 9 பாதங்களில் பிறந்தவர்கள் கடகராசிக்காரர்கள் ஆவார்கள். இந்த கடகராசி நேயர்கள் எல்லா வெளிச்சத்தில் இவர்களை எளிதில் அடையாளம் காணலாம். இவர்கள் மாற்றிக் கொண்டிருக்கும் எண்ணங்களோடு இருக்கக்கூடியவர்கள். நிலாய் தேய்ந்து வளர்வது போல் தோன்றுகிறதே தவிர நிஜத்தில் அது மறைவதில்லை. அதுபோலவே ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் என்றும் கடகராசிக்காரர்கள் மாறாத தன்மை உடையவர்கள். மகிழ்ச்சியாக இருக்க முற்படக்கூடியவர்கள். பொதுவாக அமைதியான, மரியாதையான, நல்ல பண்புகளை கொண்டவர்கள். மனித இயல்புகளை ஆழமாக கவனித்து உணர்ந்து கொண்ட அறிவுடன் நகைச்சுவையும் இணைந்திருக்கும். புகழை தேடி செல்ல மாட்டார்கள். ஆனால் மற்றவர்களால் தாம் கவனிக்கப்பட வேண்டும் என எண்ணக்கூடியவர்கள். புகழ் கிடைத்தால் ஏற்றுக்கொள்வார்கள். மிதுனராசினியர்களை பொறுத்தவர்களுக்கும் சோகமான மனநிலையில் இருந்தால் மற்றவர்களையும் சோகத்தில் ஆழ்த்தி விடுவார்கள். தோல்வி மனப்பான்மைக்கு அருகில் இருப்பவர்கள். இவர்களோடு தொடர்ந்து வரும் பயம் இவர்களுடைய சிறந்த சிந்தனைகளையும் செயல்களை கொண்டு வராமல் செய்துவிடும். இவர்கள் கண்ணீர் விட்டால் அது இவர்களுடைய இலகிய மனத்தின் உண்மையான உணர்ச்சியின் வெளிப்பாடாகும். ஒரு கடினமான பார்வை அல்லது கடுஞ்சொல் இவர்களுடைய மென்மையான மனதை காயப்படுத்தும். அது இவரை சோகத்தில் ஆழ்த்திவிடும். இவர் எளிதில் இதிலும் கலந்து கொள்ளாமல் தனிமையில் அமைதியாகி விடுவார். இந்த கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நேரங்களில் உலகை வெறுத்து பேசுவதும் உண்டு. அது இவர் ஏமாற்றத்தை அடைந்த போதெல்லாம் நடக்கும். 2 வகை கடகராசிக்காரர்கள். ஒன்று, முதலாம் அவர் அழகான வட்ட முகமும் மென்மையான தோல் பகுதியும் சிரித்த முகமும் வட்ட கண்களும் உடையவர்கள். 2ஆம் அவர் பெரிய தலைப்பகுதியும் துருதிய கண்ணும் மேல் நோக்கிய புருவம் உடையவர்கள். ஏதாவது ஒரு வகையில் பற்கள் ஒழுங்கற்றிருக்கும். பொதுவாக அதிகப்படியான கடகராசிக்காரர்கள் ஒல்லியான தேக கட்டு கொண்டவர்களாக இருப்பார்கள். உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற உடற்கூறு அமைப்பு கொண்டவர்கள். இவர்கள் பிரதிபலிக்கின்ற உணர்வு மற்றவர்களையும் தொற்றிக்கொள்ளும், உணர வைக்கும். புகைப்படத்தை முதலாம் அவர் அழகான வட்டமுகமும் மென்மையான தோல் பகுதியும் சிரித்த முகமும் வட்ட கண்களும் உடையவர்கள். 2ஆம் அவர் பெரிய தலைப்பகுதியும் உறுதிய கண்ணும் மேல் நோக்கிய புருவம் உடையவர்கள். ஏதாவது ஒரு வகையில் பற்கள் ஒழுங்கற்றிருக்கும். பொதுவாக அதிகப்படியான கடகராசிக்காரர்கள் ஒல்லியான தேக கட்டு கொண்டவர்கள். உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற உடற்கூறு அமைப்பு கொண்டவர்கள். இவர்கள் பிரதிபலிக்கின்ற உணர்வுகள் மற்றவர்களை தொற்றிக்கொள்ளும், உணர வைக்கும். புகைப்படத்தை போலவும் கண்ணாடியை போலவும் தோற்றங்களையும் உணர்வுகளையும் அப்படியே உண்மையாகவும் பிரதிபலிப்பார்கள். வாழ்க்கை தனக்கு சொல்லி தந்த பாடத்தை மறக்க மாட்டார்கள். கடந்த காலத்தை மதித்து போற்றக்கூடியவர்கள். இவர்கள் தேசபக்தர்கள். பண்டைய கால நினைவு சின்னங்களை சேகரிப்பதில் ஆர்வம் உள்ளவர்கள். கடகராசிக்காரர்களிடம் மக்கள் தமது துன்பங்களையும் ரகசியங்களையும் சொல்லி ஆறுதல் தேடக்கூடியவர்கள். ஆனால் இவர் தம் உணர்வுகளை வெளியிட மாட்டார்கள். தன் வாழ்க்கை ரகசியங்களை இவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள். மற்றவர்களை எளிதில் புரிந்து கொள்ளும் திறமை வாய்ந்தவர்களாவர். தனக்கு பிடித்தமான எதையும் விட்டு தர மாட்டார்கள். அதை கருத்துடன் பாதுகாப்பார்கள். இந்த கடகராசியத்தை பெற நேரடி முயற்சி செய்ய மாட்டார்கள். வேறு திசையில் வழிகளில் செய்வது போல் இருந்தாலும் வேண்டியதை பெற நேரடி முயற்சி செய்ய மாட்டார்கள். வேறு திசைகளில் வழிகளில் செய்வது போல் இருந்தாலும் கவனம் சிதறாமல் அதை அடையக்கூடியவர்கள். மற்றவர்களுக்கு தன் உதவி தேவைப்பட்டால் வேறு யாரும் உதவ வரவில்லை என்றால் மட்டுமே சிரத்தையோடு உதவி செய்வார்கள். முதலில் தான் சென்று உதவி செய்ய தயங்குவார்கள். தன் செயல்களை நன்கு யோசித்துதான் செய்வர். தக்க முன் உதாரணங்களையும் உறுதியையும் பெற்றுதான் செயலில் இறங்கக்கூடியவர்கள். தனது குடும்பத்தின் மீது மதிப்பும் மரியாதையும் பெரிதும் கொண்டவர்கள். தன் வீட்டில் அவர் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்வார்கள். எவ்வளவு பணம் சேமித்து வைத்தாலும் பாதுகாப்பாக இருப்பதாக உணரமாட்டார்கள். எவ்வளவு அன்பு கிடைத்தாலும் மேலும் தேவை என்பார்கள். எதிர்காலத்தை பற்றி சரியான தொலைநோக்கு பார்வை கொண்டிருப்பார்கள். கடந்த கால பேரழிவுகளை நன்கு நினைவில் வைத்து நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும்
நினைக்கக்கூடியவர்கள் பழைய பொருட்கள் பண்டைய காலத்தவை என்று மதிப்பு வாய்ந்தவை என்றும் நம்பக்கூடியவர்கள் புதியவற்றை சந்தேக கண் கொண்டு பார்ப்பார்கள். கவலையும் பயமும் இவரை நோயில் வீழ்த்திவிடும். உற்சாகம் இவரை மேம்படுத்தும். பொருளாதார சரிவு நெருங்கியவரின் இழப்பு இவ்விரண்டையும் அடிக்கடி நினைக்கக்கூடியவர்கள். தன் உடல் சுகமற்று இருக்கும் போது மற்றவர் தம்மை பார்த்து பரிதாபமோ பச்சாதாபமோ படுவதை கண்டு சகிக்க மாட்டார்கள். இவர்களுடைய மார்பு, முழங்கால், சிறுநீரகம், ஜீரண உறுப்பு, பித்தப்பை, குடல், தோல் ஆகியவற்றில் நோய் வர அதிக வாய்ப்பு உண்டு. எதிர்மறையான தோல்வி மனப்பான்மை கொண்ட எண்ணங்களால் நோய்வாய்ப்படுவார்கள். இந்த கடகராசினியர்களை பொறுத்தவரைக்கும் தோட்டம் அமைப்பதில் விருப்பம் உள்ளவர்கள். வங்கியில் பணம் சேமிப்பதையும் விரும்பக்கூடியவர்கள். குறைவாக சிக்கனமாக செலவு செய்யக்கூடியவர்கள். பண விவகாரத்தை இவரை விட யாரும் சிறப்பாக செய்ய இயலாது. இவர்கள் சிக்கன பேர்வழிகளே தவிர கஞ்சத்தன்மை உடையவர்கள் அல்ல. இந்த கடகராசினியர்களை பொறுத்தவரைக்கும் தனக்கு மிக வேண்டியவர்களுக்காக தேவை என்றால் தன்னிடம் உள்ளது எல்லாவற்றையும் தந்து உதவும் குணம் கொண்டவர்கள். உலகில் பசி, பட்டினி மற்றும் துன்பத்தில் உள்ளவர்களுக்கு தன்னாலான உதவியை செய்ய வேண்டும் என்று மனதார எண்ணக்கூடியவர்கள். உணவை வீணாக்குவது இவர்களுக்கு பிடிக்காத விஷயமாகும். இது ஒரு குற்றம் என்று வாதிடக்கூடியவர்கள். இவர்கள் தாயுள்ளம் கொண்டவர்கள். தனக்கு வேண்டியவர்களை நன்கு கவனித்துக் கொள்ளக்கூடியவர்கள். எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு இவர்கள் தம் உணர்வுகளை அடக்கும் ஆற்றலையும் பெற்றவராக இருக்கக்கூடியவர்கள். உணர்ச்சி வசப்பட்டு எழும் சர்ச்சைகளை தவிர்க்கும் மனதிடம் உள்ளவர்கள் இவர்கள். ராசியை சேர்ந்த ஆண்கள் இவர்கள் அதிகம் பேசாமல் எதையும் சுற்றி வளைத்து சொல்லும் குணமுள்ளவர்கள். தன்னை பற்றி யாரிடமும் அதிக சொல்ல மாட்டார்கள். எளிதில் மனதளவில் காயம்பட்டு விடுவார்கள். ஆனால் மிகவும் உண்மையாக இருக்கக்கூடியவர்கள். கூர்மையான உள்ளுணர்வு கொண்ட மனம் நம்மை வியக்க வைக்கும். ஆனால் இவருடைய தோல்வி மனப்பான்மை நம்மை துன்பத்தில் ஆழ்த்திவிடும். மரியாதையான நடவடிக்கையும் மற்றவர்களிடத்தில் முடிவாகவும் இருப்பார்கள். அவ்வப்பொழுது கனவு உலகில் சஞ்சரிப்பவராக இருந்தாலும் நிகழ்கால உண்மைகளை நிதர்சனத்தை உணர்ந்தே செயல்படுவார்கள். சந்திரனின் மாற்றம் போல் உணர்வுகள் ஏற்ற இறக்கங்களை சந்தித்தாலும் தமது உண்மை தன்மையில் இருந்து விலக மாட்டார்கள். அன்பான வார்த்தைகள் இவர்களுக்கு நல்ல இசை கேட்பது போல் சுகமானவையாக இருக்கும். சில நேரங்களில் பைத்தியக்காரத்தனமாகவும் பேசக்கூடியவர்கள். பாதுகாப்பான சூழ்நிலையை விரும்பக்கூடியவர்கள். செலவு செய்வதை விட சேமிப்பு செய்வது இவருக்கு மிகவும் பிடிக்கும். சமுதாயத்தில் பெரிய நிலைக்கு வர வேண்டும் என்பதற்காக பணம் சேர்க்கக்கூடியவர்கள் அல்ல. தரமும் சிக்கனமும் இவர்களுக்கு மறுபெயர்கள் ஆகும். கலையார்வம் திறமையும் மிகுந்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள். இந்த கடகராசினியர்கள் உடையில் பாரம்பரியமாக இருக்க எண்ணக்கூடியவர்கள். பொருளாதாரத்தில் மந்தநிலை இருந்தாலும் இயல்பாகவே இருக்கக்கூடியவர்கள். பெரும் பணம் படைத்தவர்களாக இருக்காவிட்டாலும் வேலை இல்லாமல் இருப்பது அரிதினும் அரிதே. தாய்க்குத்தான் முதலிடம் தருவார்கள். தாரத்திற்கு இரண்டாம் இடம்தான். தன் தாயிடம் மிகுந்த பற்றுதலுடன் இருக்கக்கூடியவர்கள் அல்லது சுத்தமான தொடர்பில்லாமல் இருப்பார்கள். தன் தாயை கனிவுடன் கவனிக்கும் மனைவியை தான் விரும்பக்கூடியவர்கள். மனைவி தன் தாயிடமிருந்து பலவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள். பெண்களால் தான் பாராட்டப்பட வேண்டும், அன்பு காட்ட வேண்டும் என்ற உள்ளார்ந்த எண்ணம் கொண்டவர்கள். இவர் நன்கு சமைக்கும் திறமை உடையவர்கள். கலை, கலாச்சாரம், இசை, ஓவியம், ஆன்மீகம் போன்ற கலைத்துறைகளில் ஆர்வமும் ஈடுபாடும் உள்ளவர்கள். பெண்களை போல் இருக்கும் வரை அவர் மென்மையான மனிதர்தான். தன் குடும்ப பாரம்பரியத்தின் மீதும் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளின் மீதும் பற்றும் பொறுமையும் கொண்டவர். வரலாற்று பாரம்பரியமும் பணமும் இணைந்த செயல்களில் மிகுந்த ஆர்வம் காட்டக்கூடியவர்கள் இந்த கடகராசினியர்கள்.